என்னதான் வானத்துல மேஜிக்கே காமிச்சாலும் பறந்துட்டு இருக்கும் ஃபைட்டர் ஜெட் மேல ஒரு சிறிய பறவை மோதிருச்சுன்னா தப்பிக்கவே முடியாத மோசமான விளைவுகள் ஏற்படும். ஸ்பெயின் நாட்டு ஜீஜான் ஏர் ஃபெஸ்டிவல்ல FA-18 ஹார்னட் ஃபைட்டர் ஜெட்டில் பீச் ஓரமா ஸ்பானிஷ் ஏர்ஃபோர்ஸ் பைலட் லோ ஆல்டிடியூட் வித்தைகள் காமிச்சிட்டு இருக்க ஒரு சிறிய பறவைகள் கூட்டம் பிளைட் ட்ரெஜெக்டரியில் வருவதை பார்த்து பார்க்க அரிதான பேங்கிங், டைவிங் அண்ட் தென் கிளைம்பிங் மெனூவரன் பறவைகள் மீது மோதாமல் தப்பிக்க, அதுவும் மக்கள் தலைக்கு சில அடி மேல எவ்வளவு காமன் கம்போஸ்டா எத்தனை பட்டனை அமுக்கி இருக்கணும். ஏர்ஃபோர்ஸ்னாலே ஒரு தனி கெத்து தான்.